இன்றைக்கி Day 11 Healthy Balanced Meal Plateங்க. ஆஃப்டர் 10 days 2 kg weight loss பண்ணக்கப்புறம் 11th day ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி மார்னிங் டிடாக்ஸ்க்காக ஜீரா வாட்டர் தான் எடுத்திருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து கொஞ்சம் கருப்பு உளுந்து கஞ்சி தான் எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்து கஞ்சி நீங்கள் ஒன்ஸ் இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சால்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ரைஸ் எடுத்திருக்கேன், நார்மல் ஒயிட் ரைஸ். கொஞ்சம் ப்ராட் பீன்ஸ் ஃப்ரை எடுத்திருக்கேன், கொஞ்சம் அரபி ஃப்ரை, கொஞ்சம் சின்னக்கிழங்கு ஃப்ரை எடுத்திருக்கேன், கொஞ்சம் கேபேஜ் பொரியல், கொஞ்சம் கர்ட். ஸோ இது ஒரு கம்ப்ளீட் பேலன்ஸ் மீல் பிளேட்டுங்க. இதோடு நான் ஒரு எக் ஆம்லெட் கூட எடுத்திருக்கேன் கொஞ்சம் ப்ரோட்டீனுக்காக. ஈவினிங் வந்து ஃப்ரூட்ஸ் வித் மிக்சட் சீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பொமக்ரனேட், கொஞ்சம் குவா, இதோட கொஞ்சம் மிக்சட் சீட்ஸ் கூட எடுத்திருக்கேன். நைட்டுக்கு வந்து போஹா எடுத்திருக்கேங்க, கேரட் போஹா, கொஞ்சம் சால்டட் மஷ்ரூம்ஸ் கூட எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.